கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 1 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 42ஆம் வசனம். அப்பொழுது இவன் அவனை நோக்கி, சங்காரத்திற்கு நான் நியமித்த மனுஷனை உன் கையிலிருந்து தப்பி போகும்படிக்கு நீ விட்டபடியால் உன் பிராணன் அவன் பிராணனுக்கு ஈடாகவும் உன் ஜனம் அவன் ஜனத்திற்கு ஈடாகவும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. என்ன புரியும்படி பாருங்க. இவன் அவனை நோக்கி, சங்காரத்திற்கு நான் நியமித்த மனுஷனை, ஆண்டவர் ஒரு மனுஷனை அழிக்க நினைத்தார். அது சுருக்கமா சொல்லணும்னா சங்காரம் பண்ண நியமித்தார். ஆனா நான் நியமித்த ஒருத்தனை நீ தப்பி போக காரணமா இருந்த. ஒரு துன்மார்க்கனை நான் அழிக்கணும்னு நினைச்சேன். ஆனா துன்மார்க்கனை பாதுகாக்கிறதுக்கு நீ காரணமா இருக்கிற. புரியும்படி வார்த்தை இருக்குது. இதெல்லாம் நமக்கு ரொம்ப எச்சரிப்பு. நம்ம உதவி செய்யணும். ஆனா தவறான நபர்கள் தண்டனையில இருந்து காக்கப்படுவதற்கு தன்னுடைய தவறை அவன் உணராதபடி நாம் அவனை காப்போமே என்றால் அந்த தண்டனையினுடைய பிரதிபலன் வசனம் என்ன சொல்கிறது பாருங்கள். உன் பிராணன் அவன் பிராணனுக்கு ஈடாகவும் உன் ஜனம் அவன் ஜனத்திற்கு ஈடாகவும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். எவ்வளவு ஒரு கடினமான ஒரு காரியம். நம்ம தவறான நபர்களுக்கு நம்ம உதவி செய்யறதையும் கவனமா செய்யணும். உதவி செய்ய வேண்டும் என்பது ஆண்டவர் நமக்கு நியமித்திருக்கிற ஒன்றாக இருந்தாலும் ஆண்டவர் சங்காரம் பண்ண நினைத்தவன், ஆண்டவர் அழிக்க நினைத்தவனுக்கு நாம ஆதரவாக இருப்போமே என்றால், துன்மார்க்கனுக்கு சாதகமாக நான் காரியங்களை செய்வேனே என்றால் அது நிமித்தமாகவே சில சாபங்களுக்கு நான் அடிமையாகி விடுவேன், அது நிமித்தமாகவே சில சாபங்கள் நமக்கு வரும் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆண்டவரே, நாங்கள் கவனத்தோடு எங்களுடைய செயல்பாடுகளை வைத்துக்கொள்ள கிருபை தாரும். நல்ல ஆண்டவரே, எங்களோடு நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் இந்த உலகத்தில் கவனமாய் செயல்பட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.